விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துறது மோடியினுடைய எல்லா விதத்திலையும். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நிறைய விளையாட்டு வீரர்கள் இருந்தாங்க. அவங்களை என்கரேஜ் பண்றதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டிவா இல்லை. அதுக்கு காரணம் நம்மளை தான் நம்ம பொறுத்து. உடனடியா ஒரு வாரம் 15 நாள் அது மாதிரி ஒரு டைம் லிமிட் கொடுத்து இதை செஞ்சே தீர்ந்துடும். பள்ளிக்கூடம் பாருங்க, கோயில் பாருங்க, ஆனா வந்து மதத்துக்கு வந்து போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விளையாட்டு வீரர்களுக்கான போராட்டம், விளையாட்டு வீரர்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விளையாட்டு வீரர்களுக்கான போராட்டம், விளையாட்டு வீரர்களுக்கான போராட்டம். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே, புதுவை அரசை ஏமாற்றாதே, புதுவை அரசை ஏமாற்றாதே, விளையாட்டு வீரர்களை ஏமாற்றாதே, விளையாட்டு வீரர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே, விளையாட்டு வீரர்களை ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே, விளையாட்டு சங்கங்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே. விளையாட்டு வீரர்கள் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், விளையாட்டு வீரர்கள் போராட்டம், ஏமாற்றாதே ஏமாற்றாதே, விளையாட்டு வீரர்கள் ஏமாற்றாதே, ஆர்ப்பாட்டம் இது விளையாட்டு வீரர்கள் ஆர்ப்பாட்டம். ஓயாது இது ஓயாது, வெற்றி பெறுவதை ஓயாது, ஏமாற்றாதே ஏமாற்றாதே.